Hi friends, welcome back to Mom's Magic Tamil. இன்னைக்கு வீடியோல சுவையான ஸ்பைசியான பன்னீர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனை ஹீட் பண்ணிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடு ஏறுறதுக்குள்ளேயே அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைனா தீஞ்சிடும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு பன்னீர் சேர்க்குறேன். பன்னீரை ஒரு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கிரேவியோடு சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சேர்க்குறப்ப பன்னீர் ஓவர் குக் ஆகாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீரை ஓவர் குக் பண்ணோம்னா அது அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக பன்னீரை ஒரு 5 to 7 மினிட்ஸ் மட்டும் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பன்னீர் லேசாக செவந்ததுக்கப்புறம் அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அதே எண்ணெயில் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி கொஞ்சம் கண்ணாடி மாதிரி மாறினதுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் உருகினதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பன்னீர்லேயும் சேர்த்துருக்கோம், ஸோ இதுக்கு கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது தனி மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 3 சின்ன சைஸ் தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் அந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் வேக விடணும். கிரேவி கொஞ்சம் திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் ஒரு 15லேருந்து 20 முந்திரி பருப்பை தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி முந்திரி பருப்பை சேர்க்குறதுனால கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பை சேர்த்ததும் கிரேவி ரொம்ப தெளிக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ஒரு மூடி வச்சு மூடி போட்டுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு இப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி கையிலே வச்சு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கிரேவிக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு கிரேவியோட திக்னஸ் எவ்வளோ வேணுங்கிறத பொறுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு கிரேவியை சிம்லேயே வச்சுருங்க. கிரேவி நல்லா திக்காயிரும். இப்போ கிரேவி நல்லா திக்கானதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் நம்ம அடுப்பில் வச்சுருக்கணும். அதிகமாக குக் பண்ணோம்னா பன்னீர் ரப்பர் மாதிரி ஆகிடும். பன்னீர் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஈஸியான ஸ்பைசி பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்களா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ. லெட்ஸ் ஸ்ப்ரெட் த ஜாய் ஆஃப் குக்கிங்.